உங்களுக்கு காஃப் ஆர் கோல்டு வரும்போது சிரப் எடுக்க பிடிக்காத பர்சனா நீங்க, உங்களுக்காகவே இன்னொரு எஃபெக்டிவ் மெடிசன் கொண்டு வந்திருக்கோம். இது நம்ம எம்பி ஃபார்மாவோட ரன் கேப்சூல்ஸ். இது வெறும் கேப்சூல்ஸ் இல்லை, இதில் சுக்கு, மிளகு, திப்பிலின்னு நிறைய ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் இருக்கு. ஸோ காஃபால் வரக்கூடிய இரிட்டேஷனை குறைக்க ஹெல்ப் பண்ணும். கோல்ட் சிம்டம்ஸை கம்மி பண்ணி உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். பெஸ்ட் பார்ட் என்னன்னா, இது கேப்சூல் ஃபார்மில் இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக கேரி பண்ண முடியும். நம்ம எம்பி ஃபார்மாவில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே லைசன்ஸ் அண்ட் ஜிஎம்பி சர்டிஃபைட் தான். உங்களுக்கு இந்த ரன் கேப்சூல்ஸ் வேணும்னா எம்பி ஃபார்மாவோட வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க.